வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சஷ்டி சுபி கலெக்ஷனில் இன்றைக்கி என்ன ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் பண்ண மல்டி பர்பஸ் கார்ட் பவுச்சு தாங்க கொண்டு வந்திருக்கோம். இது உங்களுக்கு ஒரிஜினல்ஸ் கேரி பண்ணுறவங்களுக்கும் அண்ட் டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு வச்சுருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் லேமினேட் பண்ண கார்டும் வச்சுக்கலாங்க. லைசன்ஸு, ஆதாரு, பேனு இது மாதிரி பிக் சைஸில் லேமினேஷன் பண்ண கார்டும் வச்சுக்கலாம். அப்புறம் அதோட விசிட்டிங் கார்டு, உங்களுக்கு முக்கியமான விசிட்டிங் கார்டெல்லாம் தேவைன்னா அதையும் இதில் வச்சுக்கலாங்க. சென்ட்ரல் பிளேஸில் இருக்கிற ஸ்மால் போர்ஷனில் நீங்கள் மணி கேரி பண்ணிக்கலாம். அண்டு இது உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எக்கோ ஃப்ரெண்ட்லி அண்டு வாஷபிளுங்க. இது ஒரு காட்டன் கிளாத்து. அண்டு சிங்கிள் பீஸ் 59க்கும் 2 பீஸ் உங்களுக்கு 110 ருபீஸ்க்கும் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டைரெக்டாக மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.